சில பேருக்கு மூக்கடைப்பு, தொண்டை வலி, இந்த சளி பிடிக்கிறது மாதிரியெல்லாம் இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி கஷாயம் மாதிரி செஞ்சு குடிச்சுக்கலாம் வீட்டிலையே நம்ம. இந்த கஷாயம் செய்கிறதுக்கு 2 வெற்றிலை எடுத்திருக்கேன். அது கற்பூர வெற்றிலை வீட்டிலேயே உள்ளது. நித்திய கல்யாணியில் ஒரு கொத்து, ஒரு பூவோட ஒரு 4, 5 இலை சேர்ந்து ஒரு கொத்தை பறித்து எடுத்திருக்கேன். இந்த நித்திய கல்யாணி பூவும் இலையுமா சேர்த்து போட்டால் அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். துளசியில் பச்சை துளசி இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் கருந்துளசி வீட்டில் இருக்குது, அதில் ஒரு கையளவு பறித்து எடுத்திருக்கேன், பூச்சி இல்லாமல் பார்த்துட்டு. வெற்றிலே 1 இல்லைன்னா 2 சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் காரமாக இருக்கும், வாயெல்லாம் எரியிறது மாதிரி இருக்கும். வறட்டு இருமல், சளி இதெல்லாம் குழந்தைகளுக்கு பிடிச்சா இந்த மாதிரி தான் வீட்டில் கஷாயம் வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுத்துட்றது. இது ஓமவல்லி இலை, கற்பூரவல்லி இலைன்னு சொல்லுவோம். இதில் ஒரு 4, 5 இலை பறித்து எடுத்திருக்கேன், தளிர் இலையாக. தூதுவளை இலை தான் அந்த சளிக்கட்டெல்லாம் கரைச்சி விடும்பாங்க, கட்டி சளியெல்லாம். அந்த தூதுவளை இலையில் முள்ளெல்லாம் எடுக்காமல் அப்படியே ஒரு 10, 15 இலை பறிச்சுக்கிறோம். இலைக்கு பின்னாடி பூச்சியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் பார்த்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டு 2 பூண்டு பல், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன், 3 மிளகு சேர்த்து எல்லாத்தையும் அம்மியில் வச்சு ஒரு தடவை நச்சு எடுத்துக்கிறோம். இதை மிக்சியில் போட்டும் ஒரு லைட்டாக ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். அப்படியே போட்டு கூட நம்ம தண்ணியில் கொதிக்க வைக்கலாம். ஏன்னா இந்த கஷாயம்லாம் நல்ல சாரெல்லாம் இறங்கணும்னா இந்த மாதிரி நச்சு போட்டுக்கிறது நல்லாயிருக்கும், சாறு நல்லா இறங்கும். இந்த கஷாயம் கொஞ்சம் கசப்பு தன்மையோடு இருக்கும். உப்பெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. குழந்தைகளுக்கு வேணும்னா கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு 1/2 டம்ளர் போல் கஷாயம் கொடுக்கலாம். பெரியவங்கன்னா 1 டம்ளர் குடிச்சிக்கலாம். நல்லா நச்சு எடுத்த அந்த இலையில தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதில் போட்டு ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் கூட கொதிக்க விடலாம். நல்லா சாறு இறங்கினதும் அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சுருங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு. இளம் சூடாக இருக்கும்போது இந்த கஷாயத்தை குடிக்கணும். காலை வேளையில் குடிக்கலாம், மாலையில் 5 மணியை போல் குடிச்சிக்கலாம். நைட்டெல்லாம் இது குடிக்கக்கூடாது. இது இருமல், நல்ல சளி எல்லாம் இருந்தால் உடனே நின்றும் இந்த மாதிரி கஷாயம் வச்சு கொடுத்தா. இதே மாதிரி இந்த இலையெல்லாம் போட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் வேப்பிலையும் கொஞ்சம் நச்சு போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் நிறையா போடணும். போட்டு அப்படியே மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சு ஆவி பிடிச்சா கூட நல்ல ரிலீஃப். தலைவலி, தலைக்கணமெல்லாம் அந்த இறங்கிடும், தலை நீர்க்கட்டெல்லாம். வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி கஷாயம் செஞ்சு எப்போதும் குடிச்சிக்குவாங்க பெரியவங்கள்லாம். இந்த குடல் பூச்சி, அந்த வறட்டு இருமல் எல்லாமே சரியாயிரும். கிளைமேட் மாறுற டைமில் இந்த மாதிரி சளி பிடிக்கும் எல்லாருக்குமே. இந்த மாதிரி கஷாயம் வச்சு குடிச்சிக்கலாம். இது உங்கள் ராதிகா வில்லேஜ் குக்கிங் சேனல்.